பொங்கல் முடிஞ்சாச்சு. சும்மா இருந்த செத்தாக ஃபாரின் போப்புறேன். திரும்ப கொஞ்சம் இதை குடிச்சிட்டு பேசுகிறேன். பாஸ்போர்ட்டும் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு. ட்ரெஸ் கூட புதுசு தான், நல்லா இருக்கான்னு பாருங்க. இருங்க திரும்புகிறேன். தெரியுதா? தெரியலையா? இருங்க சட்டையை திருப்பி காட்டேன். இழுக்க முடியலையே. இருங்க காட்டேன். சரியாக வரவும் மாட்டேங்குது. எப்படி காட்டுறது? இருங்க இருங்க. இந்த ட்ரெஸ்ஸோட ஃபுல் ரிவ்யூ போகலாம்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்ட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க. பப்பி ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஐ வில் ட்ரை டு டூ. வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்குங்க கைஸ். வெண்டைக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. நீங்களும் சாப்பிடுங்க. நான் எப்போவுமே டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன். பச்சைக்காய் கறி தின்பதால் என்னை ஆடென்றோ வேறு உயிரினம் என்றோ என்னை விடாதீர்கள். நானும் நாய் தான். கறி தான் கொடுத்தா சாப்பிட்டுல கைஸ். இதுக்குள்ள இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. என்னடா ஃபாரின் போகிறான்ட்டு மாடியில் வச்சான்னு பார்க்குறீங்களா? இங்கே தான் அந்த அண்ணாச்சி ஃப்ளைட் எடுத்து வருவார். இங்கே ஏகாட்டிட்டு அண்ணே லிஃப்ட்டு கொடுங்கன்னு தெரிய வேண்டியதான். அங்கே வெயிட் பண்ணிட்டுருக்கேன். என்ன டைம் ஆயிடுச்சு, அதெல்லாம் இன்னும் காணும். அப்போ இப்போ டைராலு சேவ் வேக்சின் புக்கு பாஸ்போர்ட்டுன்னு நினச்சிட்டு ஃபாரின் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறான்ட்டு சும்மா சொல்லிட்டு இருக்கேன்.